நான் உன்னை சாதாரணமா நினைச்சிட்டேன். நீ இவ்வளவு சீக்கிரம் வளர்ந்து வந்து என் முன்னாடி இப்படி நிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கீழே அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எப்படா மேல வந்த? அது கீழே இருக்கணும் போய் கேளுறா, மேல வந்தவன கேக்குற. இன்னைக்கு போட்ட பிளான் கிடையாது, கிட்டத்தட்ட 5-6 வருஷமா பக்காவா பிளான் பண்ணி பட்டா போட்டிருக்கானுங்க. ஆசையும் கனவுக்கும் அவன் தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும், அவன் தான் மக்களை முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போக முடியும். என் அரசியல் வாழ்க்கையில உன்ன மாதிரி எத்தனை பேரை தூக்கி போட்டு நடிச்சு வந்திருப்பேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. யார் எதை கத்து கொடுத்தாலும் சீக்கிரம் கத்துப்பணும். நீங்க வேணா ஏரியால கிளாஸா பாஷா சுத்தலாம், நான் ஏன் மாசன்னு தெரியாதுல.